ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 3x3 ரூபிக்ஸ் கியூபை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம இந்த டாப்பை மட்டும் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது இந்த கியூபுக்கு 4 ஃபார்முலா இருக்குது மொத்தம். ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலா, ஜே ஃபார்முலா, 11 ஃபார்முலா, கார்னர் ஃபார்முலா. இதில் ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலா வச்சு இந்த 2 டாப்பையும் இந்த 2 இதையும் சேர்த்த முடியும். அப்போனா இப்போ இதை சேர்த்திட்டோம்னா இந்த மீதி காவாசியாக இந்த 3 ஃபார்முலா வச்சு சேர்த்துக்கலாம். வாங்க எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டாப் சேர்த்தணும்னா ஏதாச்சும் ஒரு கலர் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஆரஞ்சு கலர் சூஸ் பண்ணுறேன். அப்போ சூஸ் பண்ணிட்டு இப்படி சுற்றி பாருங்கள், ஏதாச்சும் ஆரஞ்சு கலர் கிடைக்குதானு. எனக்கு ஒரு ஆரஞ்சு கலர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இப்படியும் சுற்றி பாருங்கள், ஏதாவது ஒரு ஆரஞ்சு கலர் கிடைக்குதானு. எனக்கு ஒரு ஆரஞ்சு கலர் கிடச்சிருக்கு. மறுபடியும் இப்படி சுற்றி பாருங்களேன், இந்த எனக்கு 2 கிடச்சிருக்கு. வேறு அவ்வளோதான் இங்கே இருக்குது, ஆனால் இது கலைஞ்சிடும். ஓகே, இப்போ எப்படி சேர்த்துறதுன்னு பார்க்க போகிறோம். ஆரஞ்சு கலர் எங்கே வச்சுருக்கான்னு பாருங்கள், இந்த இங்கே ஒரு கலர் இருக்குது. இப்போ நம்ம ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலா. ஹைட் அண்ட் சீக்னா என்ன? ஒளிஞ்சு விளையாடுறது. அப்போனா இந்த ஆரஞ்சு கலர் இங்கே கொண்டு வரணும்னா இந்த ஆரஞ்சு கலரை ஒழிக்கிறேன், சேர்க்க வேண்டியது கீழே கொண்டு வரேன், ஒழிச்சதை மறுபடியும் கொண்டு வரேன். இப்போ இதை சேர்த்திடுறேன். இப்போ கலையாமல் சேர்ந்துருச்சு. அதே மாதிரி தான் இந்த டாப் ஃபுல்லாக சேர்க்க போகிறோம். மறுபடியும் வேறு எங்கேயாச்சும் ஆரஞ்சு கலர் இருக்கான்னு பார்த்தோம்னா இந்த இங்கே ஒரு ஆரஞ்சு கலர் இருக்குது. இந்த ஆரஞ்சு கலர் இங்கே சேர்க்கலான்னா ஏற்கனவே இங்கே ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கிறதுனால நம்மளுக்கு தேவையான மாதிரி கியூபை திருப்பிக்கலாம். இப்போ இதை இங்கே கொண்டு வந்துடுறேன். இந்த ஆரஞ்சு கலர் இங்கே இருக்குது. இப்போ இதை இங்கே கொண்டு வர போகிறோம். அதே மாதிரி ஒழிக்கிறேன், சேர்க்கறதுக்காக கீழே கொண்டு வரேன், ஒழிச்சதை கொண்டு வரேன், சேர்த்திடுறேன். இப்போ கலையாமல் இது சேர்ந்துச்சு. இன்னும் ஒன்று தான் இருக்குது, அது இங்கே இருக்குது. அப்போனா அதே மாதிரி தான் இதை 2-3 டைம் பண்ண வந்துடும். ஒழிக்கிறேன், இதை கீழே கொண்டு வரேன், ஒழிச்சதை வெளியில் கொண்டு வரேன், இதை மறுபடியும் சேர்த்திடுறேன். இப்போ 2 கலைஞ்சிருச்சு. அப்போ இந்த 2 இங்கே இருக்குது. இதை இதுக்கு நேராக வச்சுக்கலாம். இதை இதுக்கு நேராக வச்சுக்கிட்டேன். அப்போனா இதை ஒழிக்கிறேன், சேர்க்கறதுக்காக கீழே கொண்டு வரேன், ஒழிச்சதை வெளியில் கொண்டு வரேன், சேர்த்துட்றேன். மறுபடியும் ரிவர்ஸில் சேர்த்துட்றேன். இப்போ இது இங்கே வந்துருச்சு. மறுபடியும் அதே ஃபார்முலா. ஒழிக்கிறேன், சேர்க்கறதுக்காக கீழே கொண்டு வரேன், கீழே கொண்டு வரேன், ஒழிச்சதை வெளியில் கொண்டு வரேன், மறுபடியும் சேர்த்துறேன். இப்போ இந்த 2 கலர் இங்கே அடியிலேருந்து மேலே வந்துருச்சு. இப்போ இதை நமக்கு தேவையான இடத்துல கொண்டு போய் வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கலாம். இப்போ இந்த 2 கலரை இங்கே ஈஸியாக கொண்டு போயிடலாம். ஒழிக்கிறேன், ஒழிச்சதை கீழே கொண்டு வரேன், மறுபடியும் இதை எடுக்கிறேன், மேலே ஏற்றிடுறேன். இப்போ இந்த ஒரு கலர் தான் இருக்குது, அதை இங்கே கொண்டு வந்தோம்னா இதுக்கு நேரம் ஆயிரும். ஒழிக்கிறேன், சேர்க்கறதுக்காக கீழே கொண்டு வரேன், ஒழிச்சதை திருப்பி கொண்டு வரேன், மேலே ஏற்றிடுறேன். அவ்வளோதான். இந்த வீடியோவில் இந்த இதை நம்ம சொன்ன மாதிரி ஒரு சைடு ஃபுல்லாக சேர்த்தாச்சு. மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எங்கள் சேனல் க்ரோத் ஆகும். அது இல்லாமல் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.